Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்பைரல் பொட்டேட்டோ அதுவும் மிஷின் இல்லாம வீட்லயே ரொம்ப சூப்பரா கிறிஸ்பியா எப்படி செய்யறது அப்படினு தான் பார்க்க போறோம். இது இன்னைக்கியோட குக் வித் கோமாலியோட ஸ்பெஷலான ரெசிபி. இது எப்படி செய்யறது அப்படினு உள்ள போய் பார்த்தறலாம். சோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு பேபி பொட்டேட்டோ ரெசிபி தான். பட் இங்க பேபி பொட்டேட்டோ அவேலபிளா இல்லன்னு நான் வந்து பெரிய சைஸ் பொட்டேட்டோவை நான் ரெண்டா டிவைட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி உங்ககிட்ட பேம்போ ஸ்டிக்ஸ் இருக்கும். சோ அதுல நீங்க கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தின் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். இன்கேஸ் கொஞ்சம் கட் ஆகிடுச்சுனா கூட உள்ளே இருக்கிற அந்த ஸ்லைஸ் வந்து நமக்கு வெளியாயிடும். ஸோ ஃபைனலாக நமக்கு பர்ஃபெக்ட் ஸ்பைரல் ஷேப் வந்து கிடச்சாச்சு. ஸோ இதை எல்லாமே ரெடி பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு நம்ம ஒரு கோட்டிங் ரெடி பண்ண போகிறோம். அந்த கோட்டிங்க்கு ஒரு பவுல் வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு அப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்கள் குவான்டிட்டியோட பொறுத்து தான். நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பைரல்ஸ்க்கு தான் சொல்லியிருக்கேன். அண்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக சால்ட் சேர்த்து இந்த பேட்டரை நல்லா வந்து ஒரு லிக்விட் மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பேட்டரை ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்பைரல் பொட்டேட்டோவுக்கு மேலே வந்து அந்த பேட்டரை நல்லா கோட் பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே அந்த லிக்விட் வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போது ஃபைனலாக டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பைரலாக வச்சு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பி அண்ட் ஈஸியான ஸ்பைரல் பொட்டேட்டோ மிஷின் இல்லாமல் வீட்லேயே வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அண்ட் நீங்கள் உங்களுக்கு பேபி பொட்டேட்டோஸ் கிடச்சிதுன்னா அந்த பேபி பொட்டேட்டோஸ்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மேலே ஸ்பைசஸாக உங்கள் சாய்ஸாக நம்ம எதா வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சில்லி பவுடர், அப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சம் லாஸ்ட்டாக சாட் மசாலா அண்ட் அதோட கொஞ்சம் சால்ட் போட்டு இந்த பவுடரை ரெடி பண்ணி அதுக்கு மேலே ஜஸ்ட் ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறேன். அவ்வளோதான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.